அப்போ நீ அரசு ஆளுவாய் என் மகனே. வாரி முந்தி கோதி வாளைந்திருக்கும் ஓர் தீவை சாதி ஒரு நிரப்பாய் தானாழ்வாய் உன்காலம். கோடு பலவாதும் கோள் நீச பாவிகளோ கெடு வரும் காலம் கிருஷ்ணா உன்னற்காலம். வானம் அது வெள்ளி மாறி வருவானம் மதாய் மேன்முகில்லத்து வருவானமாய் தோன்றும் நல்ல மகனே உனக்கு வரும் நற்காலம் சொல்ல துளையாது குலமகனே என் கணக்கு. ஒக்க அடக்கி உரைத்திருக்கு துன்னிடத்தில் நிற்க நிலைக்க நினைத்ததெல்லாம் அங்காகும். பொறுமை பெரிது பெரிய திருமகனே தருமம் பெரிது தாங்கியிரு என் மகனே. எல்லாம் உனது இச்சையாது போல் நடக்கும் நல்லோர்க்கும் ஓர் நினைவே நலமாகும் என்று சொல்லி எல்லாருக்கும் விளம்பி இருநீ என் மகனே பொல்லாததரோடும் பொறுமை உரை மகனே. தன்னாலே ஆகும் மட்டும் சாற்றி இரு என் மகனே வந்தாலறிவார் வாராதார் நீராவார். இன்னும் உன்காலம் இயம்பூவின் கீழ் மகனே தன்னம் தன்னாலே சாதிக்கு சாதி மாளும் நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனையானாலும் பொல்லாது வாராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சு கோட்டிசை என்றுரைப்பேன் கோமகனே உன்காலம். முறை தப்பியாண்ட முகடன் வெறு நீசன் குறை நோவு கொண்டு கோடிளப்பானுன்காலம். அதிலே சில பேர் அரசு உனக்கு எனக்கெனவே விதியை அறியாமல் வெட்டி கொண்டே மாழ்வார். அத்தருணம் உன்காலம் அதிக மகனே கேளு இத்தருணம் அல்லால் இன்னும் எடுத்துரைப்பே. எல்லோரும் கைவிட்டு இருப்பார் உன்னை தேடாமல் நல்லோர் மனதில் நாராயணா என்றிருப்பார். கோல விளையாட்டு கொஞ்சம் எடுப்பேன் தூலம் அறியாமல் தொல்புவி எல்லாம் மயங்கும் அன்போர்கள் எல்லாம் ஆவியை தான் மாறுகி இன்பம் இல்லாமல் ஏங்கி ஏங்கி அழுவார். இத்தனை நாளும்
இவரை நம்பி நாம் இருந்தோம் புத்தியது கெட்டோம் என்று மிக பேதலிப்பார். அப்போது ஆக அந்நீசமாபாவி இப்போது கண்டுதன்பான் ஏலமே சொன்னதெல்லாம். ஏய்தான் என்பான் அன்போரை இடுக்கம் செய்தே அடிப்பார். சூட்சமுடனே சோரூபம் ஒன்று நான் எடுப்பேன். அதுதான் ஒரு காலம் அதிகம் மகனே கேளு. இது பெரிய சூட்சம் என் மகனே கெட்டிடு நீ. அதின் மேலே அன்போர் அதிக பெரியோராய் இதன் மேலே தாண்டும் எவ்வோரும் வல்லோரே. பின்னும் ஒரு சூட்சம் பிரம்மாணமாய் எடுப்பேன். பன்னு மணியே பராபரமே கெட்டிடு நீ. குளத்தை தடதடன கொந்து கொந்தாய் உடைத்து சோழற்றக நல்ல கினியும் துர்கை மகா துர்கையையும் விட்டயச்சு மாநிலத்தில் விளையாடியே தீரியும் கட்டணங்களாக கனமாய் குழுகுழன ஓடுவார் பதறி விழுவார் அறம் மேலிந்து நாடும் பெரியோர்கள் நலமாக வாழ்ந்திருப்பார். என் மகனே உன் காலம் இன்னும் வகுப்பேன் கேள். மகனே பூமியிலே பின்னும் ஒரு காரணம் கேள். கெட்ட நாசுராணி கம்பி கடை காலம் மொட்டை தலை வருவான் முழையனவன் ஓடிடுவான். ஆடி கொண்டாடி அங்கும் இங்கும் தான் அலைந்து ஓடி கொண்டாடி ஒன்று போலே மாழ்வான். மகனே உன் காலம் மகிழ்ந்து இரு என் மகனே. ஓமை ஒன்று சொல்லுகிறேன் உற்பனமாய் கேள் மகனே. புத்திரனுக்கே கூறுவோம் புகன்றதெல்லாம் புகன்றாலோ சுற்றுமொரு சூட்சம் தோளில் உண்டு மாயேனுள். அத்தனையும் என்னுள் அடக்கம் இல்லை என் மகனே. முத்தியனை இந்த முதல் நாளோர் விஞ்சை வைத்தார். அவ்விஞ்சை மாத்திரமே யான் உனக்கு ஈயவில்லையோ. விஞ்சை இவதுதான் எப்போ என கேளு. சீமை அரசு செலுத்த வரும் நாளையிலே மேன்மை முடிதறியும் வேளையில் என் மகனே. சொல்லுகிற விஞ்சை சுத்தமணி கெட்டிருநீ. பல்லுயிர்களுக்கும் படியளக்கும் விஞ்சையது. எல்லாம் உனக்களித்தேன் என்னுடைய நாரணனே. அல்லாமல் நான் உனக்கு அருளுகிற விஞ்சையே. பெரியோர்க்கு வாழ்வு பெருக சிறந்தாலும் மரியாதையே இருக்கும் மகனே நீ கெட்டிடு நீ. சற்றாலே வாழ்வு சகடருகே வருகில். கற்றோரே ஆகிடினும் கண்டறிவேன் போனி என்பார். முள்முறுக்கம் போல்
மீனுக்கு 3 நாளை கள்ளருக்கு வாழ்வு காணுமது போல் மீனுக்கு நல்லோர்க்கு வாழ்வு நாளும் குறையாமல் வல்லோர்க்கும் நல்லோராய் வாழ்ந்திருப்பார் கண்டிருப்பார் வெல்லாத நியாயம் மேல் நியாயம் என் மகனே துள்ளாத யானை தொடியானை என் மகனே அடக்கம் பெரிது அறிவுள்ள என் மகனே கடக்க கருதாதே கற்றோரை கைவிடாதே நன்றி மறவாதே நாம் பெரிதென்றெண்ணாதே அண்டீன பேரை அகற்ற நினையாதே ஆபத்தை காத்து அகல நீ தள்ளாதே சாபத்தை கூறாதே தன்னளவு வந்தாலும் கோபத்தை காட்டாதே கோளோடிணங்காதே பாவத்தை காணாதே பகட்டு மொழி பேசாதே பசுவை அடைத்து பட்டினிகள் போடாதே விசுவாசமதிலே விரோதம் நினையாதே எளியோரை கண்டு ஈந்து இறங்கிடு நீ அழிவன்ற பேச்சு அனுபோல் நினையாதே தொட்டு பிடியாதே தோர்வை வைத்து காணாதே விட்டு பிடியாதே வெட்கம் அதை காணாதே வரம்பு தப்பாதே வழி தவறி நில்லாதே பரம்பூமி கண்டு பாவி திருமகனே இத்தனை புத்தி எடுத்துரைத்தேன் என் மகனே புத்தி விபரீதமதாய் பின்னும் ஆராயாதே சட்டம் மறவாதே தன்னளவு வந்தால் நட்டோம் காணாதே நாடாழ்வாய் என் மகனே என் மகனே நான் உனக்கு இன்னும் ஒரு விஞ்சை சொல்வேன் உன் மகனே உன்னுடைய புத்தியிலே வைத்திரு நீ இச்சட்டம் தன்னில் எள்ளளவு தப்பினதா சட்டம் காய்க்க தேதி வரும் என் மகனே அனுபோல் மறவாதே யான் வைத்த சட்டம் அதில் மனு போல் என்றிராதே மனதெண்ணமாயிரு நீ பஞ்சமூர்த்தே என்னுடைய பாதை தப்பி நீ நடந்தாய் கொஞ்சும் கிளியே கொன்னு எழுப்புவேன் உனையும் பாதறியிரு என் மகனே பம்மியிரு கண்மணியே இதரு நினையாமல் எண்ணியிரு என் மகனே பொருதி மகனே பெரியோரையாகுவது உறுதி மகனே உலகம் அதை ஆளுவது மகனே நான் எத்தனையோ மகாபீலங்கள் கற்றவன் நான் ஊகமீது சொல்ல தொலையுமோ உத்தமனே எவ்வுகங்களுக்கும் இப்படியே தர்மம் இல்லை சபு மகாவிஷ்ணுதான்
என்று சொல்லார் தேசம் அதில். இப்போது என் மகனே இக்கலியன் மாய்மாலோ செப்ப எளிதல்லவே ஜெயிக்க இயலாதாராலும். இப்போது உன்னோடு உரைத்த இயல்விஞ்சை அகப்படுங்க அப்பனே பம்மலில் அகப்படுங்காணிக்கலியும். கலி என்றால் எரியல்லவே காணையாளி வேண்டாமே வலிமாய நினைவு மாய்மாலம் என் மகனே. ஆனேதால் ஆயுதங்கள் அம்புதடி வேண்டாமே மானமாக இருந்தால் மாளும் கலி தன்னாலே. இன்னம் ஒரு விஞ்சை இயம்பூவின் கீழ் மகனே முன்ன வகைகாரனோடு மோதி பகையாதே. பகைத்தால் இருக்க ஒட்டான் காணம் வீடத்தில் ஊகத்தடக்கு முன்னே ஒருவரையும் சிறரிது. தாழ்ந்திருக்க என்றால் சாருவதுக்கும் தாளனுமே ஓர்ந்திருக்க என்றால் ஒருவர் பகையாகாதே. ஆனேதால் நீயோ அவனை பகையாதே நான் அவனை கேள்வேன் நியாய கேடாகிடினும். வலியோர்க்கொரு வழக்கு வைத்து நீ பேசாதே மெலியோர்கொரு வழக்கு வீணாய் பறையாதே. சொத்தாசி வசு சுகம் என்று எண்ணாதே வாஸ்தாஸ்தி பெண்ணு வகையன்று எண்ணாதே. நீ எண்ணாதே இருந்தால் நீ நீலங்களும் மாயங்கும் தானிதின் மேல் எண்ணம் தங்கு தங்காது இரு. சத்தூரி ஓடும் சாந்தமுடனே இரு புத்தீரரோடும் பேசியிரு என் மகனே. அன்போர்க்கும் இந்திரு நீ ஆகாபேர்க்கும் ஈயோ வம்போர்க்கும் ஈயூ வழி போவோர்க்கும் ஈயூ. அகழ்வாரை தாங்கும் அவனி போல் என் மகனே சகலோர்க்கும் மீந்து தானிரு நீ என் மகனே. வலியோர்க்கும் ஈயோ வழி போவோர்க்கும் ஈயோ மெலியோர்க்கும் ஈயூ மேன்மையாய் என் மகனே. ஆர்க்கும் மிக ஈந்தால் அந்த தர்மமே கோதிக்கும் போர்க்கு நினைத்தாரை பெலி கொடுக்கும் தர்மம் அது. தருமந்தான் வாழும் சக்கரங்கள் அல்லாது திண்மையது கேடு செப்ப கேள் என் மகனே. சாதி 18 தன்னால் கேடாகும் வரை நீதி அழியாதே நீ சாபம் கூறாதே. மகனே உனக்கு வைத்த விஞ்சை மனதில் அறிந்து கொண்டாயோ அகமே வைத்த சட்டம் எல்லாம் அதுபோல் நடத்தும் அல்லாமல் யுகமே அழியும் முன்னாக ஒரு சொல்லிதிலே குறைவானா
சதியாய் மறுத்து முழிப்பாயே. நல்லோர் மகனே சொல்வது கேள், நானோ உரைத்த விஞ்சையெல்லாம் வல்லோ நானே திருமகனே. மனதில் அறிந்து அறிந்து நட, எல்லாம் நமதுள்ளாஜுதன்று எண்ணி நடப்பேனுன்னாலே. சொல்லால் தாண்டி நடப்பீரால் தீயே குளித்து வருவாயே. கொடுக்கும் வரங்கள் உனக்கீந்தேன், கொடுத்த வரத்தை பறிப்பதற்கு உடக்கு வரமும் தந்தேன் நான். உந்தன் ஆணை திரு ஆணை அடக்கும் உடக்கும் தந்தேன் நான். ஆதி சிவனாரவராணை நடக்கும்படியே சட்டம் எல்லாம் நாராயணனே தந்தேனே. தந்த வரங்கள் தவறாது தருணம் சடையும் தரை மீது எந்தன் மீது மறவாதே. என்னாண்டருளும் இறையோனே அந்தன் மீது மறவாதே. ஆயான் எனவே அறிவில் வைத்து சிந்தை மகிழ்ந்து முறை நடந்தால் சிவனும் உனக்குள் வசமாமே. தாயாரோடு சிவமாது சரசுபதியே பொன்மாது நேயமாதர் மடமாது நீநிலம் வறிய வந்துனது. பூசாபலன்கள் சொல்லி மிக புலம்பி திரிவார் துயர்தீர மாயாதிருக்கும் மகனே உன் மனமே மகிழ்ந்து மகிழ்ந்திருவே. சொல்ல எளிதோ என் மகனே, சொல்லாத அநேகம் தோன்றும் இனி. வெல்ல எளிதோ என் மகனே, மேலோராரலாரோ கொல்ல எளிதோ உனை மகனே, கோவேங்கிரியின் கோனாலும் வெல்ல எளிதோ உனை மகனே. மேலாம் கண்ணே மிக வளராய். இந்த படியே நாரணரோ இயம்ப மகவு ஏதுரைக்கும் கந்தன் அருவேலா எந்தகப்பா கடிதாய் உனது படி நடக்க. எந்தபடியோ நான் தமியேன் ஏதோ அறிய போரேனென சிந்தை மகிழ்ந்து தகப்பனுட திருத்தாள் பிடித்து சப்பலுற்றார். தன்னம் பெரிய தாட்டிக வைகுண்டரும் என்ன சொல்வீரெந்தனக்கு எந்தகப்பானிரனவே வணங்கி பாதம் பூண்டு மாதாவையும் தொழுது
இணங்கி இவர்கள்க ஏது சொல்வார் நரணரும் நாரண வைகுண்ட நன்மகனே என்னை இனி வாரணமே நீ வணங்கி மகனை கை சேராதே நீ கை கோவித்தால் எனக்கு மிக தாங்கரிது தானீதனான சர்வபராயன் மகனே ஒருவரும் தாங்கரிது உன் கை கோவித்தாக ஒரு தெய்வம் நீயே கோவே கூல கொழுந்தே இன்னம் உனக்கு இயம்புகின்ற விஞ்செய்யதோ பொன்னு மகனே பூராய மகேளு சாதி 18 தலையாட்டி பேய்களையும் வாரி மலையதிலும் வன்னியிலும் தள்ளிவிடு வாரத்தை மிக வேண்டி வைத்து கொள் என் மகனே சரத்தை மீக வாங்கி தானனு பூப்பைகளையும் ஊனக்கோள்கிறகோ உறவு கட்ட பேர் முதலா கள்கோள் கருவை காணாதே சாபமிடு செல்வம் பொருந்தி சிறந்து இரு என் மகனே கொல்லன்ற பேச்சு கூறாதே என் மகனே செவ்வந்த பேச்சு சப்பியிரு என் மகனே ஒவ்வொன்றை பார்த்து ஊனு ஒவ்வொரு சாபம் உரைத்த விஞ்சையெல்லாம் உனக்கு போது மகனே விரைத்த முள்ள வைகுண்டா விற்பனவாணிகேளு நீ போயிருக்கோ இடங்களில் என் மகனே அன்பான பஞ்சவர்கள் அங்கே உண்டு என் மகனே முன்னே பிறந்த உகத்தி கூகங்களல்ல என்னை விட்டகலாது இருந்தார்கள் பஞ்சவர்கள் ஆனதால் இப்பிறவி யானும் நீயாகையின மானம் உள்ள பஞ்சவரை மகனே முன் விட்டு கொள்ளு அல்லாமல் கேளு ஆரினாரேனா என் மகனே நல்லோராய் பெண்கள் நாடி எண்ண கூடாது வல்லோராய் நந்தன் வம்மிசத்தில் வந்திருந்த அப்பெண்ணார்களுக்கெல்லாம் அதிக பலன் தருமென்றே இப்பெண்ணார்கள் சிலர்கள் இன்னம் அங்கே தோன்றி வந்த ஆனதினால் பெண்ணார்க்கு அழகு கொண்டு என் மகனே நின்ற தவசு நிறைவேறினால் மகனே ஒண்டடியார் சிலரை உன்பாரிதனாகி நன்மை கொடு என் மகனே நாரேண நாடாழ்வாய் உன்னை நினைத்தோர்க்கு உதவி கொண்டு என் மகனே கட்டை விடாதே கருத்துள்ள என் மகனே சட்டம் மறவாதே சாஸ்திரத்திற்கு உற்றவனே பெண் பாவம் பாராதே
பேணியிரு என் மகனே. கண்பாரு கண்மணியே கன்னி கணவருக்கு இன்னம் ஒரு சுத்திரம் இயம்புகிறேன் கீழ் மகனே. தொன்னம் அறிய தோற்றுவிப்பேன் சாதிதோறும் அன்பு பார்க்க ஆறாரிடத்திலும் போய் புதுமை சொல்லி உடலை மிக ஆட்டி சாதி தோறும் சக்கிலி புலச்சிவரை ஆதி சாதி முதலாய் ஆராதனை காட்டுவிக்கும் சொருபம் கண்டு இரு என் மகனே. ஆட்டுவிப்பேன் நாள் வேதம் அதிலும் நான் மாயம் விட்டு தோலுக்கண் வீடானதிலும் சோதாட்டு பார்த்திடுவேன். கேளுக்கம் ஒன்று செய்வேன் கீழும் மேலும் நடுவும் பதறி தெளியும் பார்த்து இரு என் மகனே. நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போமென்று வான் பெரிதறியாமல் மாழ்வார் வீண் வேதம் உள்ளோ ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பார் மற்றொரு வேதம் சிலுவை வையம் எல்லாம் போடு என்பான். தருதி வேதம் அவன் சாவுக்கம் போடு என்பார் குற்றம் உரைப்பான் கொடுவேத காரன் அவன். ஒருவருக்கு ஒருவர் உனக்கெனக்கு என்றேதான் ஒருதியாழிந்து ஒன்றிலும் கை காணாமல் குறுகி வழி முட்டி குறை நோவு கொண்டுடைந்து மருகி தவித்து மாழ்வார் வீண் வேதம் உள்ளோர் ஓடுவாரே சில பேர் ஒளிவார் சில பேர்கள் கேடு வருமே கேள்விகளா பேர்க்கு எல்லாம் அதின் மேல் மகனே யான் உனக்கு சொல்லுவது இதன் மேல் உனக்கு ஏக வியாழம் வருது சந்தோஷம் மகுதுகான் உனை சார்ந்த அன்போர்க்கு என் துயரம் எல்லாம் ஏகுதுகான் என் மகனே. அதுவரையும் நீதான் அன்பாயிரு மகனே எது வந்தால் ஆகிடினோ எண்ணம் வையாதே மகனே. சுருகிட்டு யானும் ஒவ்வொன்றாய் தோன்ற வைப்பேன் இருக்கும் இறைகள் இல்லை என்று சொல்லிடு நீ. வேண்டாம் இறைகள் வேண்டாம் என்று சொல்லிடு நீ ஆண்டார் மகனே அதிக தீரு மகனே. நல்ல மகனே நான் வைத்த விஞ்சையெல்லாம் செல்ல மகனே உன் சிந்தையிலே பற்றினதோ போது மோவிஞ்சை புகழனுமோ என் மகனே சாரும் ஒரு விஞ்சை தான் சொல்வேன் கேள் மகனே. மூவெஞ்சை வைத்தேன் உலகம் அறியாத விஞ்சை இவ்விஞ்சை மாத்திரமே இனம் பிரித்து
சொல்லாதே. பெற்றோர்கள் கண்டுகொள்வார் பேசரிய என் மகனே. கற்றோர்கள் கண்டுகொள்வார் கண்ணே தீருமகனே. கண்ணே மகனே திருமகனே கமல பூமாகரி மகனே. எண்ணே எழுத்தே என் மகனே இறையோர் தொழவே வரும் மகனே. ஒண்ணே மகனே உயர் மகனே உடைய மகனே கண்மணியே. தன்னே மகனே தவ மகனே சாகாதிருக்கும் ஜல மகனே. மகனே தவமே மரகதமே மாதவம் பெரிய மலரோனே. தவமே உனதுள் வைத்த விஞ்சை தானே போது மோ மகனே. யகமே மகிழ வந்தவனே எந்தன் மகனே வளர்வையன. உகமே அளந்தோர் உரைத்திடவே உயர்ந்த மறையோர் வாழ்த்தினரே. ஐயா நாராயணரும் ஆதி வைகுண்டம் என மெய்யாய் உரைத்து விளங்கவே வாழ்த்தலுற்றார். மகனே உன் தேகம் அதில் வைத்த நிறங்களெல்லாம் யுகம் அழியும் முன்னே ஒருவர் கண் காணாதென அகமதுவே வைத்து அகம் மகிழு என் மகனே. வைகுண்டம் என்று வாழ்த்த குருநாதன் மெய்குண்டத்தோர்கள் மேலோர்கள் வாழ்த்தலுற்றார். மகர உந்தி வீட்டு வைகுண்டம் தான் பிறந்து சிகர முனி தேவருட சிறப்பதிலே வந்தவுடன் தேவர் திருவானோர் சென்றெடுத்து வைகுண்டரை மூவர் தேவர் மகிழ்ந்து முதலோனை கைகுவித்து ஏந்தி எடுத்து இளம் தொட்டில் மீதில் வைத்து சாந்தி கழித்து தவலோக சட்டையிட்டு சீதை மயக்கம் எல்லாம் தீர்ந்திடவே சாபம் இட்டு வீரரையும் வாழ்ந்து வீரலட்சுமி எடுத்து மடி மீதில் வைத்து மாது சரஸ்வதியுடன் கொடியான பேரும் கொண்டங்காகம் மகிழ்ந்து பொந்தொட்டிலிட்டு பொன் சீதை தாலாட்ட பைங்கொடியாள் சரசு பதிமாது தாலாட்ட தேவரி சிவானோர் தெய்வரம்பை மாதரெல்லாம் சீவச்சந்தெல்லாம் திருப்பாட்டு பின்பாட ஈசர் முதல் சங்கம் எண்ணி மனம் மகிழ சார் சரசுபதியாள் தாலாட்டவே துணிந்த பொன்மணி பதியினுள்ளே புனலரி கிருஷ்ணர் பெற்ற தன்மணி பாலன் தன்னை தங்கமாம் தொட்டிலிட்டு மின்மணி கோடி சேர்கன்னி விளங்கிய சோதி மாது
கண்மணி வைந்தராசர் காணத்தாலாட்டினாளே தார தர தார தாரோ தார தர தர தாரோ நாராயணர்தானோ தாராரோ நல்ல நாராயண வைகுண்டமோ காரணர்தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ செல்வ முதலான சீமானோ சிவ சிவா சிவ சிவ முதலோ அல்லல்லகதியே அரசாளும் அரியோன் மிக பெற்ற அரிதானோ தெய்வ பெருமாள் தான் பெற்ற கண்டோ சீதை மாதுதான் பெற்ற கண்டோ மெய்யன் அரிநாதன் பெற்ற கண்டோ விஷ்ணு மகபரன் பெற்ற கண்டோ ஈசர் மைதுனர் பெற்ற கண்டோ இரவா திருமாது பெற்ற கண்டோ மாய திருவுள்ளம் பெற்ற கண்டோ மானவைகுண்டராசர் கண்டோ வேத குருநாதன் பெற்ற கண்டோ வீரலட்சுமி இந்த கண்டோ சீத குருதாயாரிந்த கண்டோ தெய்வ வைகுண்டராசர் கண்டோ கிருஷ்ண மகநாதன் பெற்ற கண்டோ கிருபை குருநாத கண்மணியோ விஷ்ணு மகநாதன் பெற்ற கண்டோ வீரலட்சுமி இந்த கண்டோ நாட்டு குடையதோ நாரணரின் நல்ல பாலனோ வைகுண்டனோ ஏடு முதலான தாரோ ராஜ வைகுண்ட ராஜர்தானோ மூல சிவநாதன் பெற்ற கண்டோ உலகை ஒரு குடைக்குள்ளாழ்வானோ நாலு வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு கூடைக்குள்ளாழ்வானோ ஒருமை மனத்துடைய உத்தமர்க்கு உற்ற பதவிகள் கொடுப்பவரோ தருமதிரவானோ தாரோ தங்க வைகுண்ட தாடிகனோ மகர சீதையாள் வயிற்றிலுற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ அகர சிவகோபுரம் அழகுபதி அதிகபதி கண்டு வந்தவரோ தங்க கோபுரம் தளிர்மரமோ சதுர மேடைகள் கண்டவரோ சங்கம் மகிழவே வந்தவரோ சகலகலை தமிழாராய்ந்தவரோ உலகம் 14 ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழிக்காள வந்தவரோ இலகு பிரகாச சுவடு கொண்டு இளங்கும்பதியாழ பிறந்தவரோ
வம்பு கலியுக குலம் மறுக்க வைந்தர் பதியாள வந்தவரோ அம்பு கணை ஒன்றும் இல்லாமல் அறுக்க வந்தாரோ கலிதனையும் கூட படைகள் துணை இல்லாமல் குறும்பை அடக்கவே வந்தவரோ சாடதலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை வாளு ஆயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை கோழி பேய்களை கிரகங்களை கொல்ல வரம்பெற்ற வைகுண்டரோ சாணா குருநாத வைகுண்டரோ சாதி தற்காக்கும் தலையாரியோ காணா கருவான குருமூலமோ கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ நீச குலங்களை கருவறுக்க நெடிய நாராயணர் பெற்ற கண்டோ தோச புழுஜாதி குலமறுக்க திருமால் நாராயணர் பெற்ற கண்டோ சீமை 56 தேசம் எல்லாம் சொல் ஒன்றுக்குள்ளாள வந்தவரோ நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பெற ஓங்க வந்தவரோ தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசாள வந்தவரோ மெய்வரம்பதின் முறை நடத்தி மேன்மை செங்கோல் முடிதரித்து பொறுமை பெரியோனோ வைகுண்டனோ பெரிய பூமேடை கொலுவீரனோ தரும வரம்புகள் தவறாமல் தரணி அரசாளும் வைகுண்டரோ ராசி நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ மிராசு மூவர்க்கும் முதன்மைதானோ மூல சிவமணி குருநாதனோ சான்றோர் கைகட்டி சரணம் கூற தரணி ஒரு குடைக்குள்ளாழ்வானோ வையம் அளந்ததோர் நாரணர்கு மதலை என வந்த வைகுண்டரோ தரும பதியாளும் வைகுண்டரோ சாணார்க்கு அனுகூலம் ஆனவரோ அலைந்தும் அலைந்ததோர் சான்றோர்கு அதிக விதி கொண்டு பிறந்தவரோ சாணா குடிகள நாயகமோ தருமம் தழைக்கவே பிறந்தவரோ தோணாதுரை கொண்டு வந்தவரோ துவரையம்பதியாழ பிறந்தவரோ 7 யுகபர கணக்கை எல்லாம் எடுத்து நடுதீர்க்க பிறந்தவரோ ஆளும் வைகுண்ட பதியாளவே ஆதி வைகுண்டம் பிறந்தவரோ வீர வீராதி வீரந்தானோ வீர சூரனார் ஈன்ற கண்ணோ சூர சூராதி சூரந்தானோ
சூரசூரனார் பெற்ற கண்ணோ நாதனாரணர் பெற்ற கண்ணோ நாகமணிநாதன் பெற்ற கண்ணோ சீதை குணநாதன் பெற்ற கண்ணோ சீதை மணவாளன் பெற்ற கண்ணோ ஏக சிவநாதன் பெற்ற கண்ணோ இரவா திருமூர்த்தி பெற்ற கண்ணோ தார தர தர தாராரோ தார தர தர தாராரோ சந்திர சுந்தர தந்திர மந்திர சுவாமி சீர்பாலகனோ தாயகம் மாயக நாயகம் ஆகிய தாண்டவ சங்கரனோ சுந்திர சந்திர யந்திர குஞ்சித சூரிய பிரபாலகனோ சூரனோ வீரனோ மாதனோ நீதனின் சோலகலாதிபனோ தந்திர மந்திர இந்திர சுந்தரின் சந்தத சந்ததியோ சகடவேலி சண்டரை அகடவேலி செய்திடும் சக்கிர விகிரனோ கொந்தரி சந்ததின் தந்திர சுந்தர கோசலநாயகனோ கொடுகலி அற ஒரு கடுமுனை கொண்டருள் குலவேங்கிட குண்டமோ சுத்தனோ ஹர்தனோ நித்தனோ அத்தனோ துலங்கும் தரங்கனோ சூரனோ வீரனோ தீரனோ நீதனோ சூரிய பிரகாசவிதனோ வீரனோ காரனோ தாரனோ சாரனோ வெங்கிடரங்கிடனோ விகட கட கடக டகுடடகம் அருள் வேத விக்கிர சுக்கிரனோ தீரனோ ஹாரனோ சீரனோ வீரனோ செந்திலம்பதி வளர் சந்திரனோ திகதக தரிகிட சகமும் அருள்புரி திக்கிர விகிரனோ நீதனோ கீதனோ வீதனோ மாதனோ நீதவன் கோகுலனோ நெகுடுகலி தகடர விகடுகுடல் கருவர நெக்கிர விக்கிரனோ இப்படி யௌவை மாது இயல்புதாலாட்டகண்டு செப்படி முனிமாரெல்லாம் சிவவைந்தர் பாதத்தில் சென்று முப்படி முறை போல் தேவர் முக்கந்தல் பள்ளி கொள்ள அப்படி தேவரெல்லாம் அவரிசை கோரலுற்றார் பள்ளி உணராய் சிவன் மருகானி பள்ளி உணராய்
பள்ளி உணராயினி தெள்ளிமையாகவே பால்கடல் மீதினில் தார்க்குடன் உதித்தவா வெள்ளி உதித்திட பள்ளி உணர்தவும் வேதநாராயண சீதகோபாலர்கு கொள்ளியென வந்த வைகுண்ட கோவனே கோவேங்கிரி வள்ளர் ஈசர் மருகோனே வள்ளி மணவாளா வளர் செந்தூர் வாரியில் வந்து பிறந்து நல் தட்சணம் புகுந்தவா பள்ளி உணராய் சிவன் மருகானி பள்ளி உணராய் வேகமுடன் ஒரு சத்தத்துள்ளாடியே மேதினியோர் கூபகாரங்கள் செய்யவே ஆகாத்த வேர்களை அக்னியில் தள்ளவும் ஆகின்ற பேர் கூபகாரங்கள் செய்யவும் தாகத்து காணதோர் தண்ணீர் கொடு துணீர் சஞ்சல நோய் பிணி அஞ்சற்கு தீர்க்கவும் ஏகத்துடன் நாளும் நாரணவேந்தற்கு எம்பியன வரும் தம்பிரானவா பள்ளி உணராய் சிவன் மருகானி பள்ளி உணராய் மோர்கன்கலியுக ராஜனை தட்டியே முடுமுடுக்கம் செய்த மோர்க்கரை வெட்டியே ஆர்க்கமுடன் புவி 56 சீமையும் அடக்கி ஒரு சொல்லு குடைக்குள்ளே ஆளவும் காக்க மகாதர்ம கர்ப்பையும் காகவே ஹர்த்தனரி கிருஷ்ண புத்திரராய் வரும் தார்க்க திரம்பளர் வைகுண்டராசரே தர்மமதில் உறையும் பொறுமை குலத்தீர பள்ளி உணராய் சிவன் மருகானி பள்ளி உணராய் தம்பில மானே குரோணி கொண்டோமானை தத்தியாய் தில்லை மல்லாலனை சூரனை வாம்புயிரணிய ராவண சூரனை மகோதரன் நான துரியோதன பாவியை கொம்பிலும் கம்பிலும் அம்பினால் கொன்றதோர் கோபால கிருஷ்ணர் ஹரி குழந்தை வைகுண்டரே நம்பின அன்பர்க்கு உபகாரசாலியே நாரணாச்சீமைக்கு அறிவிரியானவா பள்ளி உணராய் சிவன் மருகானி பள்ளி உணராய் பள்ளிதான் உணர்த்த தேவர் பரிவுடன் கேட்டு வயந்தர் தெள்ளி
சிந்தையில் அன்பு கூர்ந்து நள்ளிய தேவரார்க்கும் நயமுடன் தயவும் ஈந்து துள்ளியே தகப்பன் பாதம் தொழுதவர் வணங்கிச் சொல்வார். தேவர் தூயரமெல்லாம் தீர்ப்போம் காணென்று சொல்லி மேவலர்கள் போற்றும் விசய வைகுண்டராஜ தகப்பனோட பதத்தில் சரணம் மிக பணிந்து உகப்பரனான் நோக்கி உரைக்கின்றாரன் போரே என்னை ஈடேற்றி ரட்சிக்கும் பம்மானே மன்னே பிதாவே மாதாவே என் தாயே எல்லா விபரமதும் எடுத்துரை தீரெந்தனக்கு நல்லோரே நான் இனிதான் நடக்க வீடை தாரும் பண்டுள்ள அகமம்போல் பால்வண்ணர் பெற்றிட்ட குண்டர் தட்சணமே கொள்வார்தான் பள்ளியன ஆதியாகமப்படியே அனுபிவையும் அம்புவியில் சோதி மணியே சுவாமி என தொழுதார். உடனே மகந்தனையும் உவந்த முகத்தோடணைத்து கடலில் சிறப்பை கண்டாயோ என்று சொல்லி மகனே ஊனை விட்டு மறு ஊரு வாழ்வேனோ நகமும் ஜாதை போ நான் வருவேன் உன் கூட எத்தனையோ கோடி இயல் தருமம் செய்து உன்னை பெற்றெடுத்தேன் உன் கூட பிறகே வருவேனப்பா நீ ஒருவன் எனக்கு நிலையன்று காணும் முன்னே தாயில்லா பிள்ளையை போல் தட்டழிந்தேன் என் மகனே மகனே ஊனை கண்டு மனஜடவெல்லாம் தீர்ந்தே சுகமே போய் வவனவே சொல்லி அனுப்புவனோ உன்கூட நானும் ஓடி வருவேனப்பா என் கூட உன் தாயோ ஏகி வருவாள்க என்று தாய் தகப்பன் இவர்கள் வழி கொளவே கண்டு வைகுண்ட கனமாய் மனம் மகிழ்ந்து நீங்கள் வருவதுதான் எனக்கு வெகு சந்தோஷம் தாங்கி வருவேன் தமியேனுங்கள் பாதம் அதை அப்போது நாராயணர் மகனை ஆவி மீக இப்போது என் மகனே இயம்புகிற புத்தியை கேள் சீமையது காண செல்லோம் காணுன் கூட வாய்மை மகனே வருவோம் உன் கண்காண மகனே நீ நடக்க வைகுண்டம் வைகுண்டம் என ஊகம் இரேளும் காண உரைத்து விடு யாமும் அது முன்னடந்து யாமம் மொழிந்து நட என் மகனே பின்னடந்து நானோ யாமாம் வீசகாமல் நடத்தி வைப்பென் மகனே நல்ல மணி
மகதமே ஆடத்தி விட்ட யாமும் அது அனுபோல் வீசகாமல் காடு விப்பேன் மகனே கண்ணே நீ முன்னடனி தாட்டிமையால் உன் வாக்கால் தானுரைத்த யாமும் அல்ல நடத்தி வைக்கவாரேன் என் மகனே உன் பிறகே கடல் தீரை வாய்ப்பாதிகள் கண்டு சென்று தானிருநீ தண்ணீர் மண்ணீந்து தானிருபோயன் மகனே கண்ணில் ஊறு காணோம் கைக்குள் ஒரு கிள்ளை வரும் பகைவன் மடிவான் பைங்கிள்ளை அங்காகும் உகவன் வருவான் ஒருவன் அறிவான்கான் பகவான் சுழற்றும் பாருலகமும் பழுகும் அகங்காணும் பாந்தள் அஞ்சாச்சரங்காணும் மோர் சிரசு ஈர் சிரசு முகா சிரசு முன்காணும் பார் சிரசு கண்டு வாரேன் என் பாலகனே திகையாதே முன்னடனி சந்தமுனிதன் கூட பகையாதே என் மகனே பஞ்சவரை காத்து கொள்ளு அஞ்சி பூக்கொண்டு ஆசாரம் செய்தோர்க்கு வஞ்சகம் இல்லாத வாழ்வு கொடு என் மகனே மகனே நீ வார வழியில் பவிசு கண்டு தாவம் முடித்து நீயோ தாண்டியிரு என் மகனே என்று வைகுண்டருடன் இசைந்த முனி ரெண்டு விட்டு கொண்டயச்சு காத்திருங்கோ குண்டருட பக்கம் அதில் சாட்சியாய் பார்த்திருங்கோ தரணி வளப்பம் அல்ல காட்சி கொடுத்திருங்கோ கண்ணறியோன் முன்னிருந்து கோபம் காட்டாதிருங்கோ குணமுனிவரை கேளும் சாபம் கோடாதையுங்கோ சாத்திர முனிவர்களே நாராயணர் பீலன்கள் நன்றாய் அறிவீர்களே சீரான பொறுமை செய்வதும் நீர் கண்டிருங்கோ வைகுண்ட மாமுனிதான் வாழும் தலத்தருகே மெய்குண்டமாய் மேற்கு மேல் மூலை ஒருதனக்கு வடகீழ் மூலை மாமுனி ஒருதனுக்கு இந்த படி காத்து இருங்கோ தாருணம் வரை சொந்த முனிவர்களே செல்லும் இவர் கூட எந்தி மோனிகளுக்கு இயம்ப ஜீவநாதன் நன்று நன்று என்று நன்முனிகள் சம்மதித்தார் உடனே தான் வைகுண்ட உள்ளம் மிக மகிழ்ந்து கடலை மீக தாண்டி கரையிலே செல்லும் முன்னே தேவாதி தேவரெல்லாம் திருமுறையம் இட்டனரே ஆவலாதியாக அபயமிட்ட தேவரெல்லாம் வைகுண்டருக்கே அபயம் முறையம் இட்டார் மாதேவ கைகண்ட ரசருக்கு
காதில் உரை அபயம் இட்டார். நாரணருக்கே அபயம் நாதனுக்கே அபயம் தோரணருங்கே அபயம் சுவாமி உமக்கபயம். நாராயண நாதா சிவ நாதா உமக்கபயம். நாடும் கலிகேடு அரும் நாதா உமக்கபயம். சீராய் புவியாள வரு வாயே உமக்கபயம். சிவ சிவனே சரணம் மகா சிவனே உமக்கபயம். பாராய் ஏழை முகமே பரா பரமே உமக்கபயம். பாலர் தெய்வ சான்றோர்படும் துயரம் தனை மாற்றும். நாராயண தீராய் நல்ல நாகும் தனில் தூயில்வாய். நலமோ உனக்கிது நாள் வரை நாங்கள் பாடும் பாடு. கடல் மேல் தூயில் கண்ணாக நீ கொண்டே கன்றை எறிந்தாய். களமே பெலி கொளவேங்குழி கழிக்க இலங்கை அழித்தாய். உடைவோல் குன்றை எடுத்தாய் முப்ர கோட்டை தனை எறித்தாய். கோனின் இடை மாதரினை கோனாகவே வளர்ந்தாய். காடே காலி மேய்த்தாய் புனல் காளியந்தனை வதைத்தாய். கஞ்சந்தனை வதைத்தாய் பீல காரர் பலம் வதைத்தாய். மாடே மேய்த்து திரிந்தாய் மா வெளியை சீரை வைத்தாய். கோசலாபுரி ஆண்டாய் வலு குகனை மிக கண்டாய். குரோணீதனை வதைத்தாய் வலு கொண்டோமசாலியை கொண்டாய். கொல்லதில்லை மல்லாலன் கோடும் சூரந்தனை வதைத்தாய். ஈடாய் வலு இரணியன் கூடல் ஆராய் ஓடக் கொன்றாய். இரக்கம் மற்ற துரியோதனன் அரக்கர் கூலம் மறுத்தாய். இன்னம் கலி நீசகுலம் கொல்ல வரம் பெற்றாய். ஏழை கொடி சாதிகளுக்கு மீள விடை கொடுத்தாய். எழுந்து தட்சணா பூமியில் இறங்கி வர வேணும். மாள கலி தாள நரகம் வீழ வாரம் பெற்றாய். வாய்த்த குல சான்றோரவர் கேற்ற வரம் பெற்றாய். வரவேணும் தட்சிணாபுரி மலை போல் உயர்ந்து போகும். தேச கலி தீதுவானி யாயம் பொறுக்கரிதோ. சிவனே வைகுண்டராசே தெச்சனா பூமியில் போவோ. கேட்பாரில்லை எனவே பேய்கள் கீழும் மேலும் ஜாடுது. கிருஷ்ணா மகாவிஷ்ணா உந்தன் கிருபை இறங்க வேணும். தான்மை குல சான்றோர் உன்னை
தவத்தால் தேடி வருந்தும் தாயும் அவர் தகப்பன் சுவாமி தானே அல்லாலுண்டோ. சர்வபரா சுவாமி சிவ சாமி உமகபயம் ஷாணார்படும் துயரம் கண்டு சுவாமி எழுந்தருள்வாய். ஆற்றில் அலை கோரையை போல் அலைவதும் தெரியாதோ அணைப்பாருந்தன் துணையே அல்லால் அவர்க்கே ஏதும் உண்டோ. அரியே சிவகதியே என அபயம் இடுகுதையா. பல நாளவர் படும்பாடெல்லாம் பார்த்தே இருந்தாயோ. பயமோ அவரிடம் போகிலும் ஜெயமோ சொல்லும் ஐயா. பாலரவர் உமக்கே அல்லால் பாராதிருப்பாயோ. ஆரும் அற்றார் போலே அவர் அலைவதும் தெரியாதோ. அரணே சிவ மருகா உமகபயம் உமகபயம். அவரால் நாங்கள் படும் பாடெல்லாம் அறியல்லையோ சுவாமி. ஆதிமுறை ஆகமத்தை அழித்து சொல்லுறோமோ அதுதான் பொய்யோ மெய்யோ என்று ஆகமம் தனை பாரும். அண்டரெண்டம் தொழவே வரும் ஆதி உமகபயம் அரஹரா சிவ அரணே சிவ அரசே உமகபயம். ஆதி சிவன் ஆதி தாவம் மோதி உனகபயம் ஐயும் கீழி சவும் கீன அரணி உனகபயம். அம்மாதி ஐயா சிவ மெய்யா உனகபயம் அரசே தட்சணாபூமியில் பரவேணும் உமகபயம். அந்த கலி திந்தை என்று அறவே வரவேணோ அத்திட கலி செத்திட கலி அறவே வரவேணோ. ஐய கலி தீயாவியே அறவே வரவேணும் அவகட கலி ஜவகேடாக அழிக்க வரவேணும். 56 சீமை ஒரு குடைக்குள் அரசாழ்வாய் அத்தா உமகபயம் சிவ முத்தா உனகபயம். ஆதி நாராயணர்கு பாலன் ஆன குணதீர ஆதி உனகபயம் சிவ ஜோதி உமகபயம். அரணே சிவனார்க்கு மருகன் ஆன குணபாலா அலைவாய் கரை மடமாம்பதி ஆழ்வாய் உனகபயம். ஐயாவை குண்டா அலை கண்டாய் உமகபயம் தானு மாலையனாய் வேறு
தழைக்க சிவம் முழைக்க தானாய் ஒரு குடைக்குள் தர்ம தாரணி ஆள வந்தாய் சாணா கூறு வேத கூறு தானாய் உனக்கபயம் தாண்டும் பதி குண்டபதி தானாய் உமக்கபயம் தவமே தட்சணாபூமியில் தானே வருவாயே நாராயண நாதா சிவ நாதா உமக்கபயம் நாளும் கலி கேடு அரும் நாதா உமக்கபயம் தட்சணம் மீதே வந்து தெய்வமாயிருந்து கொண்டு மிச்சமாய் புதுமை காட்டி மேதினியவரும் காண உச்சமே சான்றோர் கீந்து உதவியும் செய்வாய் என்று பச்சமாய் தேவரெல்லாம் வைகுண்டரின் பாதத்தில் வீழ்ந்திட கண்டு வைந்த விடையுள்ள தேவர் தன்னை சோர்ந்திடா மொழிகள் சொல்லி தேவரே பதற வேண்டாம் ஓர்ந்திட எனக்கு முன்னே உள்ளது தானே என்று கோர்ந்திட உரைத்தீரெல்லாம் குணமுடன் மகிழ்ந்து சொல்வார் தெய்வ மாதர்கள் தான் பெற்ற தேவரே சான்றோர்கெல்லாம் மெய்வரம்பது போல் நியாயம் விளம்பிட பேரு பெற்றேன் பொய்வரம் பிசாசு எல்லாம் பொன்றுற வாரங்கள் பெற்றேன் ஐவரை காத்துதரும அரசு கோம்பேறு பெற்றேன் ஒரு குடை அதற்குள்ளாள ஒரு விஞ்சை அதிகம் பெற்றேன் கருவுடையோர்க்கும் காண கனவரம் பெற்றேன் நானும் மருகி நீர் தவிக்க வேண்டாம் வருவேன் நான் சான்றோரண்டை குறுகலி அதனை தாண்டி கொள்வேன் நான் குலத்தை தானே என்னையே கெணியாவண்ணம் ஏழையாயிருந்த சான்றோர் தன்னையே பழித்தோரெல்லாம் சழமது துயரம் கொண்டு அந்நிச நரகம் தன்னில் அகப்பட தள்ளி தள்ளி கொண்டு நான் சான்றோர்க்கெல்லாம் கொடுப்பேன் மேல் பவிசுதானே எல்லாம் சான்றோர் கையாலே எள்ளு நீரோங்கலி கிரைத்து பொல்லாங்கலியை நரகமதில் புக்க அடித்து பேயோடு கொல்ல விடைகள் கொடுப்பேன் நான் கூண்ட சான்றோர் கையதிலே வல்லோர் புகழும் தேவர்களே மனமே சடைக்க வேண்டாமே வேண்டாமெனவே தேவருக்கு விடைகள் கொடுத்து வைகுண்டரும் கோண்டாம் கடலின் கரை தாண்டி
குதித்தே கரையில் ஓடி வந்து தாண்டாய் முன்னே பெற்றதொரு தாய்கோர் சடல ஊரு காட்டி ஆண்டாரானை ஒருவரைக்கும் அகலாதெனவே ஆணை கொண்டார். நானோ பிறந்த சமுத்திரத்தின் நடுமேல் கடலில் அன்னாபார் ஏனோ பதியும் மேடைகளும் எண்ணி பாரு தேர் நிறமும் மானோ பொன்னோ மண்டபமோ வரடே உனக்கு சாட்சி இது யானோ காட்டும் சொரூபம் எல்லாம் யாதாயிரு நீ மறவாதே. பதமே பதமே பால்கடலின் பாலையகமே கொள்ளு என இதமாய் இதமாய் சொல்லிடவே இசையா வண்ணம் வீழ்ந்திடவே உதயம் உதயம் வெளிதிறந்த உருவை யார்க்கும் உரையாமல் இதையே இதையே மறந்து என்னை இழப்பம் பேசினெகிழாதென்றார். ஆண்டாயிரத்தி 8 முன்னே அன்னை எனவே நீ இருந்தாய் கோண்டாம் 8ஆம் மாசியில் குணமாய் நாராயணர் மகவாய் சான்றோர் கேதிகள் பெற்றிடவே தரும குண்டம் பிறந்து ஒரு குன்றகுடைக்குள் அரசாள கொண்டே பெற்றேன் கண்டிருநீ. வைகுண்டம் பிறந்து வார்த்தை ஒன்றோர் கூடைக்குள் பொய் கொண்ட பேரை பெலி செய்தரசாள கொண்டு நான் போரேன் குலகிழடே பரணவே அன்று வைகுண்டர் அவர் நடந்தார் தட்சணத்தில் கங்கை குலத்தாயி கிருஷ்ணர் வரவழைத்து நங்கையே என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டா. பால் போல் பதம் போல் பாவம் தீரன்பருக்கு சூல் புத்தி வம்பருக்கு சூது செய் மங்கையரே என்று வைகுண்டர் யாமோ கூறி கூறி இன்று தட்சணம் போக எழுந்தருளியே வருக. சகல உலகோரும் சந்தோஷம் கொண்டாட புகழ எளிதில்லாத பெரிய நாராயணர்க்கு வைகுண்டம் பிறந்து வார்த்தை ஒன்றோர் கூடைக்குள் மெய்கொண்ட முப்பொருளோர் மேனி ஒன்றாய் திரண்டு எல்லா வரமும் இவர்க்கு மிக கொடுத்து நல்லோர்க்கு காலம் நலமாகும் என்று சொல்லி வானலோகம் வாழும் வானவரும் தானவரும் தானே முன்னாகமங்கள் தப்பாதிடை முனிவர் வகுத்திருந்த ஆகமங்கள் நிறைவேறி வந்ததென்று மாமுனிவரெல்லோரும் மாசந்தோஷம் கொண்டாடி நாமும் எதிரே போய் நல்ல வைகுண்டர் பதம் கண்டுகொள்வோம் என்று கனமுனிவர் எல்லோரும் கொண்டு மலர்
புகழ் கோமான்கால் மீச்சோரிந்து கொற்றவரும் ஆண்டு குறும்பு மிக பெருத்து துலுக்கன் உடன் வந்துடன் ஓடி மற்றொரு பத்தாண்டில் வருவோம் என்றாகமத்தின் வர்த்தமானம் போலே வந்த வைகுண்டரென எல்லோரும் போற்றி எதிர் நின்று வாழ்த்திடவே நல்லோரையங்களையும் நாராயணர் மகனே உன் கிருபை தந்து உதவி தருவாய் மேலும் மன்கிருபை எல்லாம் உனக்கு வசம் ஆச்சுதல்லோ முப்பொருளும் நீதானாய் உருவெடுத்தாயானதினால் எப்பொருளை கண்டு இயல்பு பெற பொறோம்கா வைகுண்ட மாமுனியே மனதிறங்கி காக்க வேணும் மெய்கொண்டர் பாதத்தில் வீழ்ந்து நமஸ்கரித்தார் அப்போது வானோர்க்கு ஆதி வைகுண்டர் உரைப்பார் இப்போது வானோரே என்னை அறிந்ததெந்த விதம் என்று வைகுண்டர் இயல்பறிய சொல்லிடவே அன்று வானோர்கள் எல்லோரும் எதுரைப்பார் கையிலே அங்கிரியில் உள்ள கணக்கு முதல் உள்ளதெல்லாம் ஒயிலாக பிறப்பு உயிர் கணக்கு ஆனதுவும் தத்து கணக்கும் சஞ்ச முதற் கணக்கும் 10 கணக்கும் பலன் பெற்றோர் தன் கணக்கும் மோட்ச கணக்கும் முன்னுள்ள யூக கணக்கும் வாச்ச கணக்கும் வைகுண்ட நல்கணக்கும் நரக கணக்கும் நடுத்தீர்வை கணக்கும் தாரும கணக்கும் சகல கணக்கும் முதலாய் ஒருமை பிரம்மா பூசாந்திர கணக்கும் எல்லா கணக்கும் எடுத்து மிக தேவரெல்லாம் வல்லான கைலை விட்டு வருவது கண்டே அடியார் தீயங்கி மனம் கலங்கி தேவரோடே கேட்டோ மயங்கி மிக கெட்டிடவே மாதேவரெதுரைப்பார் நாராயணர்கு நல்ல வைகுண்டம் பிறந்து சீராய் உலகமெல்லாம் சிறந்தே ஒரு கூடைக்குள் ஆள வருவதினால் அவர் கைக்குள் இக்கணக்கு நீள அரண் சிவனோ நெடிய மருகோனோ இந்நாள் முதலாய் ஏழ்பிக்க வேணும் என்று சொன்னார் கணங்களையும் சுருதி கணக்கை எல்லாம் பொன்னிலோகம் புகுந்து பெட்டகத்தோடு எடுத்து வாரும் என அயச்சார் மாபரனும் மாலோனும் சேரும் வைகுண்டம் சீனம் பிறந்தார் என்று சொல்லி ஆனதால் இப்போது யாங்கள் கொண்டு போறோம் என்றார் நானதுகள் கேட்டு நன்றாயறிந்தோம் என்றார் அப்போது வைகுண்ட ராஜமிக உரைப்பார் இப்போது வானவரே எல்லோரும் என்கூட வாருங்கோ என்று வைகுண்டர் சொல்லலுற்றார் சீரம் கோபால சிவனே செயல்லெனவே வானவர்கள் தேவர் முதல் மறைமுனிகள் சாஸ்திரிகள் தானவர்களும் கூட
சங்கீதம் பாடிவர சந்திர சூரியர்கள் தம்மான குடை பிடிக்க சுந்தரம் சேர்வைகுண்டம் தோன்றி வந்தரெனவே வேதமறையோரும் விசய முனிவர்களும் நாதாந்த வேதம் அதை நன்றாய் தெளிந்தெடுத்து கோமான் வளரும் கோவேங்கிரிதனிலே நாமாது வாழும் நல்ல திருமண்டபத்தில் தங்க நிறத்தூணில் சாதுர்மறையோர்தான் கூடி எங்கும் மகிழ எழுதினாரம்மானை ஏகம் ஒரு பரமானதும் இம்மொன்றொரு வாயுவில் சக்தி வளைந்ததுவும் சத்திலே சிவம் தோன்றியும் சிவத்தில் சக்தி தோன்றியும் சக்தியில் நாதன் தோன்றியும் நாதத்தில் விஷ்ணு தோன்றியும் ருத்திரர் மகேசுரர் உலகம் தோன்றியும் உலகில் அண்டபிண்டம் தோன்றியும் பிண்டத்தில் குரோணி அசுரன் தோன்றியும் குரோணி வானலோகம் விழுங்கவும் கோபத்தால் விஷ்ணு சென்று குரோணியை துண்டாராய் வெட்டி உலகில் தள்ளவும் துண்டம் ஒன்றில் குண்டோமசாலி பிறக்கவும் சுகசோபன மண்டபம் மலைய விழித்ததுவும் திருமருகர் அது கேட்கவும் தேவாதிகளை நாங்கிலாக்கி வரையானதை தூண்டில்லாக்கி மறையை கயிறாக்கி வாயுவை தோணியாக்கி வருணனை மிதப்பாக்கி கடலை ஓடையாக்கி காயாம்பு வண்ணர் ஓடம் ஏறியே கரை கண்டர் ஓணி தள்ளவே கன்னியிலே தூண்டலும் இட்டு குண்டோமசாலியையும் வதைத்து மறுயுகம் தோன்றியே தில்லை மல்லாளன் மல்லோ சிவாகனன் என்ற இருவேருடைய அநியாயம் பொறுக்காமலே அவன் இருவரையும் சங்காரமும் செய்து அடுத்த யுகம் தோன்றியே சூரன் சிங்கமுகாஜூரன் செய்த அநியாயம் பொறுக்காமலே ஆதி திருநெடுமால் ஆறுமுகக் கடவுளன நாமமும் கூறியே அவனையும் சங்காரம் செய்து அவ்யுகத்திலே பிறந்த சூரன் இரணியனையும் வதைத்து அந்த யுகமும் அழித்து அடுத்த யுகம் தோன்றியே அரக்கன் ராவண சங்காரமும் செய்து சீதாபிராட்டியினுடைய சிறையையும் மீட்டி தென்னிலங்காபுரி அரக்கரையும் கொன்று அக்கிளை ஒழிய அக்குலமும் மறுத்து அடுத்த யுகம் தோன்றியே பஞ்சவர்க்கு உபகாரியாகியே பகைத்த துரியோதனனையும் வதைத்து பஞ்சவர்க்கு குறுநாடு பட்டமும் சூட்டியே அரசாள வைத்து கலி வருவானென காற்று வீசினதை காதிலே கேட்டு கானக வழி நடந்து பஞ்சவர்களுடைய பார பிலன்களையும் வாங்கி பச்சை மாலை சுமந்திருந்த பாயமாய கூட்டையும் பர்வதா உச்சி மலையிலே கிடத்தி கங்கையும் கண்டு கங்கையிலே குளித்த கன்னிமார் பெண்களுடைய கற்பையும் ஜோதித்து கைலையம் கிரி சென்று 7 லோகம் புகுந்து 7 வித்தும் எடுத்து 7 தெய்வ கன்னிமார் பெண்களுக்கீந்து எரியும் கட்டையென கிடந்து ஏந்திளை மாறை சூழவளையும்படியாக கொந்தலையும் எழுப்பி 7 பெண்களுக்கும் 7 மதலையும் கொடுத்து தவசுக்கு கன்னிமாரை அனுப்பி பத்திரமாகாளிக்கிட்டே பாலரையும் கொடுத்து ஸ்ரீரங்கம் போய் ஜெகம் அறியும்படி பள்ளி கொண்டிருந்ததுவும்
தேவாதிகளுடைய வாக்கினாலே ஈசுரர் தானே கலியனையும் பிறவி செய்து 230 வருஷமாக கட்டம் கொடுமை செய்து அவனி அரசாண்டு கன்னி மக்களாகிய சான்றோர் படுகிற மறுக்கம் பொறுக்காமலே வியாகரிட முனிவர் வகுத்த ஆகமத்தின்படியே மகாபரர் நாராயணர் தானே வைகுண்டமாய் பிறந்து ஒரு குடைக்குள் 1008 ஆண்டு மாசியிலே 5 மூவஞ்சி தேதியிலே அவனி மனுவிலே ஆதி சாதியிலே மனு நிறமாக வந்திருந்து சாதி 18ஐயும் ஓர் தலத்திலே வருத்தியே தர்மமாய் தரணியாவேற்கும் நோய்பிணி தண்ணீரால் தீர்க்கவும் சந்ததி இல்லாத பேர்க்கு சந்ததி கொடுக்கவும் தனமில்லா பேர்க்கு தனம் கொடுக்கவும் சாதவாத பேய்களை சரிவிலே எரித்து கரியச் செய்யவும் தரணி 7 கணக்கையும் மிக கேட்டு மிக சத்தியாய் அன்பு மனிதருக்காகவே தரணியில் 4 தரம் ஜலங்கள் படவும் சாஸ்திர வேத நூலுக்கு சரியொத்த வேர்களுக்கு உபகாரங்கள் செய்யவும் சண்டையாய் கலியனை தன்னாரே போக்கவும் தர்மமாக தரணி ஓர் குடைக்குள்ளாளவும் தங்க நவரத்ன திருமுடி சூடியே சகலமாபதி மேடைகள் பாவிக்கவும் தவசு கிருவை வரவும் தங்கமணி சக்ராயுதக்கொடி ஒற்ற கொடி கட்டவும் சகலரும் புகழவரும் தர்மராஜாவாகவும் சங்க விருது கொடி ஒத்த கொடி கட்டவும் அஷ்டதிக்கு 14 லோகமும் அறிய அசையா மணி ஒன்று கெட்டியே அரசு பாவிக்கவும் ஆதி சர்வேஸ்வரனாகிய அவனி 56 சீமையும் அடக்கி அரசாளவும் ஆதி சர்வகாலமும் அழியாத திருவுளமாயிருந்த அரசாழ்வாரெனவும் ஆதி ராமச்சந்திர சூரிய நாராயணர்க்கு ஆகமத்தின்படியாகவே ஆதி வைகுண்டம் பிறந்தாரெனவே அண்டர்களும் முனிவர்களும் தேவர்களும் அதிக சகலமா முனிவர்களும் எல்லோரும் கூடியிருந்தாராய்ந்து தொண்டர் தமக்கென்று வளர் கொன்றையணி கைலையில் மண்டபம் புகழவே சிவனாருடைய கிருபையினாலே இன்றவர் கைலேங்கிரியில் எழுதினார்.